காதலே உலகம், காதலே உலகம், காதலே வாழ், காதலே காதலே வாழ், காதலே வாழ், காதலே காதலே வாழ், காதலே காதலே வாழ், காதலே உலகம், காதலே உலகம். என்னை கொல்லாதே, என் இதயத்தை விட்டு போய்விடு. காதலினால் மானுடர்க்கு கவலை தீரும், காதலினால் மானுடர்க்கு கவிதை உண்டாம், காதலினால் சாகாமல் இருத்தல் கூடும், ஆதலினால் காதல் செய்வீர் உலகத்தீரே. துறவு கடலே, அறிந்தோர் சொல் மலையே, என் உள்ளத்தை சுடும் மயக்கத்தை போக்க ஒரு வழி சொல்லுங்கள், ஒரு வழி சொல்லுங்கள். உலக துன்பத்தின் ஆணிவேரே ஆசைதான். ஆசை சூழ் உலகில் நீ வாழ்ந்தாலும் உன் மனம் புளியம்பழமும் அதன் ஓடு போலவும் இருக்க வேண்டும். ஆசையை விட்டுவிடு, ஆசையை ஒழி. ஆயிரம் தத்துவங்கள் ஒரு அழகான பெண்ணின் முகத்திற்கு ஈடாகுமா? அருட்பெருஞ்சோதியே, இந்த மயக்கத்திலிருந்து நான் கரையேறி செல்வதற்கு என்ன வழி? பலவிடத்தே மனதை பாயவிட்டு ஓடாமல் நிலையாக நிற்பதற்கு என்ன வழி வள்ளலே, என்ன வழி? மனதை ஒரு வில்லாக்கி, வைராக்கியத்தை நாணாக்கி, அறிவை அம்பாக்கி, ஆசையை கொள், உன் ஆசையை கொள், ஆசையை கொள், உன் ஆசையை கொள், ஆசையை கொள், உன் ஆசையை கொள்.
வீட்டினுள்ளே வசிப்பவனின் பண்புக்கு வெளிக்கதவு ஓர் விளக்கம் அல்லவா? வாட் அ ஷேம்! பண்பு ரொம்ப நேரமா உங்களுக்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்கேன். எதற்காக காத்திருக்கிறாய்? இன்னும் என்ன பாக்கி இருக்கிறது? இதுவரை வெறும் முகம் காட்டும் கண்ணாடியாக இருந்த நீ இன்றைய நகம் காட்டும் கண்ணாடியாகிவிட்டாய். புறத்தோட்டத்தின் அழகை மட்டும் வெளிப்படுத்தி வந்த நீ இன்றைய நகத்தோட்டத்தின் அலங்கோலத்தையும் பிரதிபலிக்க கற்றுக்கொண்டு விட்டாய். என்னை மன்னித்து விடு ராதா, என்னை மன்னித்து விடு. நான் செய்த தவறுக்காக உன்னை தண்டிக்க துணிந்து விட்டேன். எந்த நாள் படித்திருந்தாலும் ஆத்திரம் வரும்போது மனிதன் அறிவை இழந்து விடுகிறான். என்னை மன்னித்து விடு ராதா. இல்லை, நான் தண்டிக்கப்பட வேண்டியவள்தான். ஊருக்கே உதாரணமாக விளங்கிய உங்களை என் சுயநலத்துக்காக ஊரார் தூற்றும் அளவுக்கு கொண்டு வந்து விட்டேன். இல்லை ராதா, இல்லை. நான் நல்லவனா என்று என் மனம் கேட்கும் கேள்விக்கு நான் தானே பதில் சொல்ல வேண்டும். பள்ளிக்கு படிக்க வந்த உன்னிடம், கல்யாணமாகாத உன்னிடம் நெருங்கி பழகி உன் வாழ்வையே நாசமாக்கி விட்டேனே. அது என் தவறல்லவா? அது உங்கள் தவறில்லை. நீங்கள் என்னை தேடி வரவில்லை, நான் தான் உங்களை நாடி வந்தேன். வெள்ளை உள்ளத்தோடு குழந்தை போல் வாழ்ந்த உங்களை காதல் என்னும் கண்ணில்லாத காந்த வலைக்குள் இழுத்தது நான் தானே. இயற்கை வெள்ளத்திலே எதிர் நீந்தி வாழலாம் என்று விரும்பினேன். என் கண்களை திறந்து எல்லோரையும் போல் மணந்துதான் வாழ வேண்டும், உறவுக்கு பிறகுதான் துறவு என்ற உண்மையை உணர்த்தியவள் நீ. ராதா, ராதா, என்னை கல்யாணம் செய்து கொள்கிறாயா? அதைத்தானே நான் விரும்புகிறேன். கிருஷ்ணா, நீ ஒரு கொலைகாரனா? என் மகன் ஒரு கொலைகாரனா? முடிவுல கொலைகாரங்கிற பட்டம் வாங்குறதுக்குத்தானா நீ மேலாடெல்லாம் போய் படிச்ச? கிருஷ்ணா, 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 உங்க அப்பா இறந்த போது நான் அழுது
கோமதியினுடைய தாயார் உன் சகோதரி இறந்த போது கதறு. ஆனா அதையெல்லாம் விட பெரிய துக்கம் இப்ப என்ன தேடி வந்திருக்கு. எனக்கு அழுகையே வரலடா கிருஷ்ணா, எனக்கு அழுகையே வரல. ஏன் தெரியுமா? நான் ப்ரொஃபசர் கிருஷ்ணனுடைய தாய் இல்லையா, ஒரு குலகாரனை பெற்றெடுத்த தாய் இல்லையா? எனக்கு அழுக வருமாடா கிருஷ்ணா, உனக்கு அழுக வருமா? சொல்லுடா, நான் பெற்றெடுத்த செல்வமே, சொல்லுடா, எனக்கு அழுக வருமா? ராதாவை நான் கொல்ல வெயிட் பண்ணிட்டு எங்க அம்மாவை தான் நான் கொண்டுட்டேன். எங்க அம்மாவை தான் கொண்டுட்டேன். அம்மா, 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 ஐயோ ஐயோ அம்மா, ஒரு கொள்ளி கூட வைக்க முடியாத பாவி ஆயிட்டே. அம்மா, கோமதி, கோமதி, ஐயோ. கோமதி, ஐயோ அம்மா, என்ன மன்னிச்சிடுமா.